ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரமாஸ் குக்கிங் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம சூப்பரான சாஃப்டான இதோட பேஸ் வெனிலா ஸ்பாஞ்ச் கேக் எப்படி சூப்பராக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணாலே போதும், நம்மளுக்கு சூப்பரான கேக் கிடச்சிடும். இதுக்கு ஃபஸ்ட் நம்ம எல்லா பொருட்களையும் ரூம் டெம்பரேச்சரில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 4 முட்டையை இந்த மாதிரி வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. பிரித்து எடுத்துகிட்டு இப்போ நம்ம வெள்ளைக்கருவை நல்லா பீட் பண்ண போகிறோம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஹை ஸ்பீடில் பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் 1 கப் பவுடர் பண்ண சுகர் அதில் ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஸ்டிஃப் பீக்ஸ் கிடைக்கும். அப்படி கிடைச்சோடனே இப்போ நம்ம மஞ்சக்கருவை பீட் பண்ணலாம். மஞ்சக்கரு இப்போ பேல் எல்லோ கலரில் வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் 1/4 கப் ஆயில் ஆட் பண்ண போகிறோம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் 1/4 கப் நல்லா பாயில் பண்ண கூல் பண்ண மில்க், 1/2 டேபிள் ஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட். இது நல்லா பீட் பண்ணிவிட்டு நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸில் 1 கப் மைதா ஆட் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் சால்ட், 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணி இதை நல்லா சலிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெட் இன்க்ரீடியன்ஸை ட்ரை இன்க்ரீடியன்ஸில் ஆட் பண்ணி இந்த மாதிரி ஸ்லோவாக பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சூப்பரான சாஃப்டான கேக் கிடைக்கும். இப்போ நம்ம இதில் நம்ம பீட் பண்ணி வச்சுருந்த ஒயிட்டை இதில் ஆட் பண்ணி இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்டு மோஷனில் பண்ணிக்கோங்க. இதை ரொம்ப ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பொறுமையாக இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் பண்ணிங்கன்னா தான் நம்மளுக்கு நல்ல கேக் சாஃப்டாக உப்பி நல்லா வரும். இந்த மாதிரி 2 பேட்சில் பண்ணிவிட்டு இதை ஓவர் மிக்ஸ் பண்ணாமல் அழகாக பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேக் டின்னில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் பட்டர் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இந்த மாவை இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 2 தடவை டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அவனை ப்ரீஹீட் பண்ணிவிட்டு 180 டிகிரி செல்சியஸ்க்கு 30 மினிட்ஸ்க்கு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 30 மினிட்ஸ் கழிச்சு இந்த மாதிரி ஒரு டூத் பிக் இன்சர்ட் பண்ணும்போது க்ளீனாக வந்துச்சுன்னா நம்மளுக்கு கேக் நல்லா சூப்பராக குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். நம்ம கேக்கை திருப்பி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டான கேக் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி சரேட்டட் நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. அப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். இந்த கேக் ரொம்ப சிம்பிளாக நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக எடுத்திங்கனாலே நம்மளுக்கு சூப்பராக கேக் ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.